இன் வசாகா மூலிகை இருமல் நிவாரணி. கிடைக்கும் இடம் மகிழ் ஹெர்பல்ஸ், கோவை 9003595595. வசாகாவின் பயன்கள்: எல்லா வகை இருமலையும் முழுவதுமாக நீக்குகிறது. பாதுகாப்பான பக்க விளைவுகளற்ற இருமல் நிவாரணி. சளியை கரைத்து முழுவதுமாக வெளியேற்றி மூச்சு திணறலை போக்குகிறது. இதில் கலந்துள்ள மூலிகைகள் பார்த்தீங்கன்னா ஆடாதொடை, கண்டங்கத்திரி, தூதுவளை, துளசி, அதிமதுரம், சுக்கு, தாளிச பத்திரி போன்றவர்களை சேர்த்து இந்த வசாகா தயாரிக்கப்பட்டுள்ளது. இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தக்கூடியது. நெஞ்சு சளி, அனைத்து விதமான சளிகளையும் முழுவதுமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வசாகாவுக்கு இருக்கிறது. குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா டெய்லி 1 ஸ்பூன் 3 வேளையும் அருந்தி வரவும், பெரியவர்கள் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூனு 3 வேளை தினமும் அருந்தி வந்தால் எந்த விதமான சளி தொந்தரவுகளில் இருந்தும் முழுவதுமாக உங்களை குணப்படுத்த முடியும். இந்த வசாகா உங்களுக்கு வேணும்னா மகிழ் ஹெர்பல்ஸ், கோவையை தொடர்பு கொள்ளவும். 9003595595.